Hi friends, welcome to channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்தோம்னா இஞ்சி. சோ இந்த இஞ்சி குடிக்கறனால பேர்ட்ஸ்க்கு என்னடா பெனிஃபிட்ஸ், சோ இத எப்படி கொடுக்கலாம், சோ இத பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போகிறக்கு மாதிரி நீங்கள் நம்மளோட அமேசிங் வைரல் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனலுக்கு செக் பண்ண ஃபேக்ட் பண்ண இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனல் நம்மளோட சப் சேனல் தான். ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த இஞ்சி, ஸோ இந்த ஜிஞ்சர் அப்படின்னு சொல்கிற இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து எக்கச்சக்க வருஷமாக வந்து நம்ம மெடிசினல் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நமக்காக இருக்கட்டும், நம்மளோட பேர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு பெனிஃபிஷியலான ஒரு இன்க்ரீடியன்ட் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற இந்த இஞ்சியில் என்ன ப்ரோ அப்படிலாம் பெனிஃபிட் இருக்குது, நீங்கள் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே, இந்த இஞ்சி கொடுக்குறதுனால என்னெல்லாம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணி பார்ப்போம் நம்ம வர. ஸோ இந்த இஞ்சி எது கொடுக்குறோம், ஸோ இது எப்படி கொடுக்கலாம், இது கொடுக்குறதுனால எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா, இது கொடுக்குறதுனால என்ன பெனிஃபிட், ஸோ இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ண பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஜிஞ்சரில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, பொதுவாக பேர்ட்ஸு சாப்பிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஃபஸ்ட்டு அதை பார்ப்போம். ஸோ பேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி இஞ்சிலாம் கொடுத்தோம்னா வந்து சாப்பிடுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடும். ஏன் அப்படின்னா நம்மளோட பேர்ட்ஸுக்கெலாம் எப்படின்னா நம்மளை மாதிரியே தான் ஒரு டங்கோட இது இருக்கும். ஸோ எப்படின்னா வந்து ரொம்ப காரமாக இருக்க ஃபுட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடும். அது வந்து நிறைய பேர் இந்த கிளி வளர்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் சாப்பிட்ற ஏதாவது ஒரு ஃபுட்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடும், இந்த நார்மலாக கொடுக்குற இந்த சீட்ஸ் தவிர. ஸோ சேம் அதே தான் வந்து நம்ம ஸ்பெஷல் ஃபுட்ஸ் கொடுக்குறப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடும். அதே மாதிரி இந்த இஞ்சி அப்படிங்கிறதும். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த இஞ்சி கொடுக்கலாம், பட் அது எந்த அளவில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறப்ப வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து இந்த இஞ்சி அப்படிங்கிறத கண்டிப்பாக சாப்பிடும். ஸோ இப்படி இருக்கிற இந்த இஞ்சியில் என்ன அப்புறம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான விட்டமின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது. சரி, இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, நல்லது தான். ஸோ இந்த ப்ரோட்டீன் அப்படிங்கிறது வந்து நம்மளோட பேர்ட்ஸோட ஃபெதர் குவாலிட்டியை வந்து ரொம்பவே அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீடிங் ஆக்டிவிட்டியை வந்து ரொம்ப க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணும். சப்போஸ் உங்களோட பேர்ட்ஸோட ஃபெதர் குவாலிட்டி வந்து சரியில்லை, ஃபெதர்ஸ் வந்து ஃபால் ஆகுது, ஃபெதர் வந்து ஷைனியாக இல்லை, அது மட்டும் இல்லாமல் ப்ரீடிங் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறப்ப வந்து உங்களோட பேர்ட்ஸோட உடம்புல ப்ரோட்டீன் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க பிரச்சனைகளுக்கு வந்து இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து ப்ரோட்டீன் இருக்கனால ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணிடும். உங்களோட பேர்ட்ஸோட உடம்புல இருக்க ப்ரோட்டீனை வந்து ஹை பண்ணும், அதே மாதிரி மேனேஜும் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம விட்டமின்ஸ். சரி ப்ரோ, இந்த விட்டமின்ஸ் அப்படிங்கிறது நம்ம பேர்ட்ஸில் குறைபாடாக இருந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னா வந்து ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறையா வரும். அதாவது இந்த மூச்சு விடுற பிரச்சனைகள், ஸோ இது வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த லூஸ் மோஷனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சரியாக வந்து சாப்பிடாமல் இருக்கிறது, லைக் வந்து பூப் வந்து கரெக்டாக போகாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி டைஜஸ்டிவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ப்ளஸ் ரெஸ்பிரேட்டரி பிரச்சனையும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து விட்டமின் குறைபாடு இருக்குது உங்களோட பேர்ட்ஸில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இஞ்சி வந்து நிற்கும். ஸோ இந்த ஒரு இஞ்சியை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர்ட்ஸோட உடம்புல வந்து விட்டமின்ஸ் ப்ரோட்டீன்ஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணும். அதனால் என்னென்ன பிரச்சனைலாம் வராதுன்னா ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வராது, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வராது, ப்ளஸ் ஃபெதரோட குவாலிட்டி வந்து ரொம்பவே இன்க்ரீஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸோட ப்ரீடிங்கும் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து வேறு என்னெல்லாம் ப்ரோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா கால்சியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, பி இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது, சோடியம் இருக்குது. இந்த சோடியம்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும் நம்மளோட பேர்ட்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஒரு கம்ப்ளீட் ஃபுல் பேக்கேஜ் தான் வந்து இந்த ஒரு ஜிஞ்சர் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்புறம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கும் புரியுது, எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இஞ்சியில் வந்து இந்த எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது. ஒவ்வொன்றும் அந்தந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு கம்ப்ளீட் போர்ஷனில் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம பேர்ட்ஸுக்குமே வந்து கிடைக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸ், ப்ரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே வந்து ஈக்குவலாக கிடைக்கும். நம்மளோட பேர்ட்ஸும் வந்து ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரே ஐடியா தான் வரும், சரி ப்ரோ அப்போ நான் டெய்லி வந்து ஒரு இஞ்சியாக கொடுத்து தள்ளிடுறேன் என் பேர்ட்ஸுக்கு, நல்லா சாப்பிடும்ல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. ஸோ எப்போயுமே வந்து ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு சாப்பிட்ற விஷயங்களாக இருக்கட்டும், அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இருந்தாலுமே வந்து அதை ஓவர் டோஸ் வந்து எப்போயுமே ஆயிடக்கூடாது. அது எந்த ஃபுட்டாக இருக்கட்டும். ஸோ அதே தான் வந்து இஞ்சிலையுமே வந்து. ஸோ இஞ்சி கொடுக்கறதுக்குன்னு வந்து ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இஞ்சியில் வந்து ஹீட்டை வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த ஹீட் என்ன ஆகும்னா நீங்கள் டெய்லியெலாம் கொடுத்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸுக்கு அதுவே வந்து எமனா மாதிரி லூஸ் மோஷன் போய் வந்து பேர்ட்ஸ் வந்து இறந்து போயிடும்.
ஸோ அதனால் இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இஞ்சி அப்படிங்கிறத வந்து நீங்கள் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ஜிஞ்சர் அப்படிங்கிறது கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். சப்போஸ் உங்களோட பேர்ட்ஸோட லூஸ் மோஷன் போகுது அப்படிங்கிற ஒரு டயத்தில் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். மற்றபடி வந்து சம்மர் சீசன்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஹீட் இருக்கும். ஸோ அதில் வந்து இதுவும் சேர்ந்து ஹீட் அடிச்சிச்சுன்னா பேர்ட்ஸுக்கு வந்து லூஸ் மோஷன் போகிறதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இஞ்சி வந்து ரொம்ப பார்த்து கொடுக்கணும். அதை தான் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிறேன். ஏன்னா பாதி வீடியோ பார்த்துட்டு அப்பாடா இஞ்சி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓடிடுவீங்க. ஏன்னா ஃபுல் வீடியோ வந்து யாரும் பார்க்கறது கிடையாது. நம்ம ஃபுல் வீடியோ போடுறோம்னா ஒரு டீட்டெயில்டான ஒரு இன்ஃபோ வந்து கிடைக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்காண்டி தான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம போகிறோம். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் 4 பேர்கிட்ட போய் சொல்லணும். ஸோ அதுக்காண்டி தான் வந்து வீடியோ வந்து லென்த்தாக போடுறது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இஞ்சி கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும், பெட்டராக தான் நல்லது. ஸோ அதை வந்து எந்த குவான்டிட்டியில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து சும்மா ஒரு 2 பேர்ட்ஸ் இருக்குன்னா அதை சாப்பிட்ற அளவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு துண்டு நீங்கள் கொடுத்தாலே போதும், அதுவே வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாம் டவுட்ஸ் வருது என்னென்னு பார்த்தோன்னா எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் வந்து நறுக்கி கொடுக்குறீங்கன்னா எப்போயுமே இஞ்சியை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணிங்க. ஏன்னா மண் இருக்கும். க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு தோல் எல்லாம் வந்து உரிச்சிட்டு அந்த இஞ்சியை நல்லா கழுவிட்டு ஒரு சின்ன பீஸ் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் எக் ஃபுட் கொடுக்குறீங்கன்னா அந்த எக் ஃபுட்டில் வந்து குட்டி குட்டியாக வந்து நறுக்கி கொடுக்கலாம். இல்லை ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சேர்ந்து ஒரு பிளாட்டர் மாதிரி வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்குறீங்கன்னா வந்து சேம் அதுலேயுமே வந்து இந்த இஞ்சியை வந்து சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு கொடுக்கலாம். இல்லை ப்ரோ என்னால் நறுக்கி போட முடியாது, என் பேர்ட்ஸ் சாப்பிடல அப்படின்னா வந்து அந்த ஜூஸை கூட நீங்கள் வந்து அரைச்சி அந்த எக் ஃபுட் கூடயோ இல்லை நீங்கள் வேறு என்ன ஸ்பெஷல் ஃபுட்ஸ் கொடுக்குறீங்களோ அது கூட வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படியும் என்னால் முடியாது, என்னால் வந்து இந்த ஸ்பெஷல் ஃபுட்ஸ்லாம் ரெடி பண்ண முடியாது அப்படின்னா நான் எப்படி கொடுக்கலான்னு வந்தால் நீங்கள் குடிக்கிற தண்ணி, அதாவது பேர்ட்ஸ் வந்து குடிக்கும்ல தண்ணி, ஸோ அந்த தண்ணியில் வந்து இந்த ஒரு ஜூஸை வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் ஒரு பேருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் நேச்சுரலாக ப்ரொவைட் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து கேட்கக்கூடாது இந்த இஞ்சி ப்ரெட்டு கொடுக்கலாமா இல்லை இஞ்சி மொரப்பா மிட்டாய் கொடுக்கலாமா அப்படிலாம் வந்து எதுவும் கேட்காதீங்க. ஏன்னா எப்போயுமே ஒரு நேச்சுரல் சோர்ஸ் உங்களுக்கு இஞ்சி அப்படிங்கிறது வந்து நேச்சுரலாக மண்ணில் விளைஞ்சு வருது. ஸோ அந்த இஞ்சியை மட்டுமே கொடுங்க, தவிர வந்து அந்த இஞ்சி சேர்க்கப்பட்ட ஃப்ளேவர்ஸ் இருக்கிற ஃபுட்ஸ் எதையும் வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் சுகர் கண்டென்ட்டும் இருக்கும், அது போக சால்ட் கண்டென்ட்டும் இருக்கும். அது வந்து நம்ம பேர்ட்ஸோட உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ இதெல்லாம் ஓவராலாக வந்து இந்த இஞ்சி அப்படிங்கிற பற்றின பெனிஃபிட்ஸ் தான். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போக முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம இஞ்சி வந்து எதுக்கான யூஸ் பண்ணோம்னா வந்து இந்த மோஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த இஞ்சி வந்து ஒரு பெரிய ஒரு சால்வாக இருக்கும். முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து பேர்ட்ஸ் வந்து லூஸ் மோஷன் போகுது அப்படின்னு மாதிரி சொல்கிறீங்களா, ஸோ அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து இந்த இஞ்சி ஜூஸ் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து லூஸ் மோஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஸோ ஸ்டாப் ஆனதுமே வந்து உடனே வந்து நீங்கள் ஜிஞ்சர் ஜூஸ் கொடுக்குறது கட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி இருக்க இந்த டைஜஸ்டிவ் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த இஞ்சி சாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் பெட் பேர்ட்ஸ் வச்சுக்கோங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. பேர்ட்ஸுக்கு வந்து இருக்கிற ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜிஞ்சர் அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ஓவரால் இந்த வீடியோவில் தான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். ஸோ பிடிச்ச மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. வேறு ஏதாவது டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு வீடியோ வேணால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லைனா வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணலாம், டெலிகிராமில் பண்ணலாம், ஃபேஸ்புக்கில் கூட பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்கு அங்கே கேட்டு சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா நம்ம சேனல் ஃபிஷ் அண்ட் பெட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.